காய்ஸ் குட் மார்னிங். நம்ம கிளம்பியாச்சு. ஸோ உங்களுக்கு அந்த வேலை எங்கே என்னன்றதை நாங்கள் போகும்போது உங்களுக்கு சொல்கிறேன். Hey guys, welcome to TiruFarm studio. அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம ரைட் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ இன்றைக்கி எங்கே போயிட்டுருக்கோம்னா சேம் கேரளா தான். ஸோ குமிலி அப்படின்ற இடத்துக்கு என்னுடைய ட்ராவலுடைய எண்டு இருக்கும். ஸோ நாம் தனியாக போகலை, குரூப் ரைடு போகிறோம். ஒரு மோர் தென் 40 பைக்ஸு ஃப்ரம் சென்னை. all over Tamil Nadu. From Chennai is like maybe 15 something like that. So 15 வண்டிக்கு மேலே சென்னையிலேருந்து வருது. நம்பர் பிளேட் யூடியூப்பில் இருக்கார் இல்லையா, கௌதம் நம்பர் பிளேட்னு சொல்லிட்டு அவருடைய சேனல். ஸோ அவர் தான் ஆர்கனைஸ் பண்ணுறாரு. ஸோ அவர் கூட தான் நம்ம போகிறோம். திருவண்ணாமலை போயிட்டு நம்ம ஜெகதீஷ் சாரை மீட் பண்ணிவிட்டு அப்புறம் திருப்பதியிலேருந்து இன்னொரு ரைடர் வராரு. அவர் எனக்கு பழக்கமில்லை. ஸோ ஃபஸ்ட் டைம் அவரை பார்க்க போகிறேன். ஸோ நாங்கள் 3 பேர் சேர்ந்து முந்தூர் பெட்ரோல் கட் போக போகிறோம். போயிட்டு ஆல்ரெடி வந்துட்டுருக்காங்க இல்லையா, அந்த ரைடர்ஸ் எல்லோரும் மீட் பண்ணி அதுக்கப்புறம் ரைடு கன்டினியூ பண்ண போகிறோம். ஸோ வாங்க அப்படியே நம்ம எல்லோரும் சேர்ந்து ட்ராவல் பண்ணலாம். டைம் பார்த்திங்கன்னா இப்போ 6:15 ஆகுது. பை காட் கிரேஸ் ரெயின் இல்லை இன்றைக்கி. இப்போதைக்கு ரெயின் இல்லை. ரெயின் கேர்லாம் ரெடியாக தான் வச்சுருக்கேன் ஆல்ரெடி. பெட்டர் நான் ரிங் ரோட்டில் போகிறது நல்லதுன்னு நினைக்கிறேன், பைபாஸில். ஆமாம், அதுதான் பெஸ்ட்டு. நமச்சிவாயா. திருவண்ணாமலை இன்றைக்கி ஃபுல்லாக மேகமூட்டமாக இருக்குது. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, பாருங்கள், தெரியுதுங்களா? மேகமூட்டமாக இருக்குது. நம்ம சென்னையிலேருந்து வந்த குரூப்பை வந்து மீட் பண்ணுறதா இருந்தது. பட் கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு. பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டு வரதுக்கு டைம் ஆகிடுறதால அவங்க கிளம்பிட்டாங்க. ஸோ உளுந்தூர்பேட்டை தாண்டி போயிட்டுருக்கோம். எனக்கு முன்னாடி வந்து ஜெகதீஷ் சாரும் சுரேஷ் சாரும் போயிட்டுருக்காங்க. சமயபுரம் டோல்கேட் தான் அடுத்து மீட்டப் சொல்லியிருக்காங்க. ஸோ சென்னையிலேருந்து வந்த குரூப் எல்லாரையுமே வந்து சமயபுரம் டோல்கேட்டில் தான் போய் மீட் பண்ணுற மாதிரி இருக்கும். கார் நம்ம கூட போட்டி போடுறாரு. ஏலே, இது 160 cc அவ்வளோ பெரிய கார் வச்சுட்டு என் கூட மோதுனா என்னாலே அர்த்தம். போல மோடி ஜெகதீஷ் சார் இருக்கிறார், அவர்கிட்ட போய் மோது. காய்ஸ் பைக்கை அப்டேட் பண்ணுவோம். காய்ஸ் பைக்கை அப்டேட் பண்ணாதால பாருங்கள், 400 650. ஆமாம், 400 டோமினாரு 650 cc இன்டர்செப்டர் முன்னாடி போயிட்டாங்க ஸ்பீடாக. நானும் முடிஞ்ச அளவுக்கு போயிட்டு தான் இருக்கேன் பேக்கில். பட் ஓகே, சேஃபாக போகணும் இல்லையா? இது என்ன ஏரியான்னு தெரியலையே. நல்லா மழை பெஞ்சு இப்போ தான் விட்டுருக்கும் போல இருக்குது. நல்லா வெட்டாக இருக்குது. வியூ சூப்பராக இருக்குது காய்ஸ். ஒரு பாலம் மேலே ஏறினேன். இறங்கும்போது உங்களுக்கு காமிக்கலாம்னு நினச்சேன், பார்த்தா அது வியூ என்னால் கேப்சர் பண்ண முடியல. தட் மீன்ஸ் நான் கேமரா ஆன் பண்ணாமல் வச்சுருந்தேன்.
காய்ஸ் நம்ம திருச்சியிலேருந்து இப்போ திண்டுக்கல் போயிட்டுருக்கோம். ஸோ திருச்சியில் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகி போச்சு மேப்பு. அங்கே ஒரு மீட்டப் பாயிண்ட் இருந்தது. அதை முடிச்சுட்டு இப்போ நம்ம திண்டுக்கல் நோக்கி போயிட்டுருக்கோம். திண்டுக்கல்லில் லஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தேனி ஓடி அப்படி கேரளா பக்கம் போக வேண்டியதான். காய்ஸ் முன்னாடி பார்த்தீங்கன்னா மழை வரப்போகுது. வியூ சூப்பராக இருந்தது. அதான் கேமரா ஆன் பண்ணேன். இங்கே பாருங்கள், சரியான வியூ கிடைக்கல காய்ஸ். மழை வர மாதிரி இருக்குது. சூப்பராக இருக்குது காய்ஸ். கிளைமேட் நல்லா சில்லுன்னு இருக்குது. அருமையாக இருக்குது. இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா இப்போ? காய்ஸ் மணப்பாறையிலேருந்து திண்டுக்கல் போகிற ரூட்டில் நம்ம சதீஷை பார்த்தோம். முன்னாடி போயிட்டு பாருங்க. ஹோண்டா கிளாமரில் போயிட்டுருக்காரு. அவர் தனியாக தான் போனார். ஸோ நானும் ராகவும் போயிட்டு இருந்தோம். ராகவும் போயிட்டான் முன்னாடி. இவரை பார்த்தோன்னே நான் நின்றுட்டேன். ஸோ சதீஷை கூப்பிட்டு இப்போ போயிட்டுருக்கோம். மழை பெஞ்சினே இருக்குது காய்ஸ். ஸோ சதீஷை கூட்டிகிட்டு நான் போயிட்டுருக்கேன். மழை பெஞ்சிட்டே இருக்குது வேறு. அங்கங்கே நின்று போகிறோம். ஓகே, ஆவரேஜ் ஸ்பீட் தான். ஒன்றும் ரொம்ப ஃபாஸ்ட்லாம் போகல, ரொம்ப ஸ்லோவாக போகல. நான் ஜாலியாக போயிட்டுருக்கு. சதீஷ், நீங்கள் எப்படி சோலோவாக வந்தீங்களா குரூப்பாக வந்தீங்களா? அது ரெண்டும் சேர்ந்த கலர். சோலோ கூட திண்டுக்கல்ல சாப்பிட்டாச்சு, கிளம்பியாச்சு. அடுத்தது எங்கே மீட்டப்புன்னு தெரில. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 40 பைக்ஸு, மோர் தென் 40 ஐ திங்க். ஆமாம், 440க்கு மேலே இருக்கும் வண்டி. ஸோ எல்லாம் டபுள்ஸும் வராங்க பாருங்கள். எல்லாருமே வந்து கப்புள்ஸ் தான். எல்லாம் ஃபேமிலி மெம்பர்ஸ் தான் பாருங்கள். கப்புள்ஸ் வராங்க பாருங்கள். ஸோ நான் நிறைய ரைடு போயிருக்கேன். பட் நம்பர் பிளேட்டு ஆர்கனைஸ் பண்ண இந்த ரைடில் தான் நான் நிறைய கப்புள்ஸ் பார்க்குறேன். ஸோ எனக்கு முன்னாடி பாருங்கள், இவங்களும் கப்புள்ஸ் தான். பாருங்கள், ஃப்ரண்ட்டில் வியூ பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. அருமை அருமை அருமை. அருமையாக இருக்குங்க வியூஸ். ஸோ பைபாஸ் வந்து நம்ம திரும்ப போகிறோம். ஓகே, திரும்பியாச்சு.